சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெக்கின்ஸ் ஃபேமிலி சேனல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். பாலக்கீரை மினி போண்டா பார்க்க போறோம். நான் பாலக்கீரை 2 கட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமா நான் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். மீதி ஃபுல்லாகவே அரைச்சிக்கலாம். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு தேவையான அளவு சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். வத்தல் தூள்லாம் எதுவுமே ஆட் பண்ண போறல, பார்க்க நல்லா கிரீனிஷாக இருக்கும். அதுக்காக நான் பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்காக எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ கீரையை சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வேண்டானா 1 ஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுடலாம். பபிள் ஸ்டாப் ஆனோடனே மாற்றி போட்டுக்கலாம். இப்போ பபிள் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதை எடுத்துடலாம். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் எல்லாமே போட்டு பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன். வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. எவ்வளோ க்ரீனாக இருக்குது பாருங்கள். ஒன்று பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி பாலக்கீரை போண்டா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். தேங்க்யூ.